நீங்க ஒரு iPhone 13 யூசர், உங்களோட பேக் கிளாஸ் கம்ப்ளீட்டா கிராக் ஆயிருக்கு, எங்க மாத்துறதுன்னு தெரியாம வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தாங்க. எங்க கிட்ட ஒரு புது iPhone 13 ஹவுசிங் இன்டாக்ட் ஆகாம அப்படியே பர்ஃபெக்ட்டா இருக்கு. இந்த ஹவுசிங் அப்படியே அந்த டேமேஜோட ஹவுசிங்காக மாத்த போறோம். வாங்க மாத்தலாம். iPhone 13 மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லா ஐபோனுக்குமே பேக் ஹவுசிங் மாத்தி தருவோம். உங்களுக்கு எதாவது வேணும்னா எங்க ஸ்டோரை கான்டாக்ட் பண்ணி பிரைஸ் தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்க்ரீனை செப்பரேட் பண்ணியாச்சு. இங்கே இருக்கிற எல்லா காம்பனன்ட்ஸையும் ரிமூவ் பண்ணி புது ஹவுசிங்கில் இன்ஸ்டால் பண்ணிடலாம். இதுதாங்க லாஜிக் போர்ட். பாருங்கள் எவ்வளோ ஸ்லிம்மாக இருக்குது. இது உங்களோட இயர் ஸ்பீக்கர் அண்ட் ஃபேஸ் ஐடி மாடியூல். ஃபைனலாக நம்ம பேக் கேமரா ரிமூவ் பண்ணி அப்படியே கம்ப்ளீட்டாக புது ஹவுசிங்கில் இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேங்க. இந்த ப்ராசஸ் ரொம்ப பெருசுங்கனால உங்களுக்கு எல்லாத்தையுமே காமிக்க முடியல. இப்போ பாருங்கள், எல்லா காம்பனன்ட்ஸுமே புது ஹவுசிங்கில் பர்ஃபெக்டாக இன்ஸ்டால் பண்ணியாச்சு. பிராக்கெட்ஸ் இன்ஸ்டால் பண்ணி கம்ப்ளீட்டாக சீலும் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஹவுசிங் சேஞ்ச் பண்ண கான்டாக்ட் பண்ணுங்க. iPlace கோயம்புத்தூர். ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷன். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.